ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு லேர்ன் வித் ஜி சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நியூ வேர்டு ஏப்பம். ஏப்பத்துக்கு என்னங்க சார் இங்கிலீஷில் அப்படின்னா பர்ப். பர்ப் பர்ப் பர்ப். மை ஃப்ரெண்ட் இஸ் பர்ப்பிங் ஸோ மச். என்னோடய ஃப்ரெண்டு ஏப்பம் விட்டுட்டே இருக்கிறான். ஸோ மச், ரொம்ப அதிகமாக அவன் ஏப்பம் விட்டுட்டுருக்கிறான் என்னோடய ஃப்ரெண்டு. ஐ பர்ப் ஸோ பேட். ஐ பர்ப் ஸோ பேட். நான் ரொம்ப மோசமாக, அதாவது ரொம்ப அதிகமான அளவில் சவுண்டில் கொடுக்குறோம் அப்படின்றத ஐ பர்ப் ஸோ பேட். ஸோ பேட் அப்படின்றது ரொம்ப மோசமாக என்னுடைய ஏப்பம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரோம். இன்றைக்கி இன்னொரு வேர்டு இருக்குது, பர்ப் ஏப்பம் அப்படிங்கிறதுக்கு வந்து பெல்ச்சிங் அப்படிங்கிற இன்னொரு வேர்டு இருக்குது. ஏப்பம் விடுறது அப்படின்ட்டு பெல்ச்சிங். பர்ப் அப்படின்னு சொல்லலாம், பெல்ச் அப்படின்னு சொல்லலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.